ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அச்சூஸ் கப். எப்பயுமே டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் டிஃப்ரெண்ட்டான ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீம்னால் யாருக்கு தான் பிடிக்காது? அப்படி நாங்கள் வந்த இடம் தான் ஜிகிர்தண்டா ஃபேக்ட்ரி. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ரஃப் ரோடில் சவிதா சிக்னல் இருக்குல்ல, அதில் ஆப்போசிட்லேயே இருக்குது. இந்த கடை பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருந்தது, ஆம்பியன்ஸ்லாம் அழகாக இருந்துச்சு. உள்ளே நுழையும் போதே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. இங்கே நாங்கள் ட்ரை பண்ணது புட் ஐஸ்கிரீம். அவங்க நல்லாவே டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தாங்க. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்தது. அப்புறம் நாங்கள் ஜிகிர்தண்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். செம டேஸ்ட்டு தான் ரெண்டுமே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாய் பாய், தேங்க்யூ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.